ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஹேர் ஆயில் தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ஒரு கிளிக் பண்ணுங்கள். இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: ஃபர்ஸ்ட் ஆலிவேரா ஜெல் அண்ட் வெந்தயம், நெக்ஸ்ட்டு கருகப்பிலை, அடுத்தது மருதாணி இலை. எனக்கு ஆலிவேரா ஜெல் ஃப்ரெஷ்ஷாகவே கிடச்சிருச்சு. அதனால் நான் அதை எடுத்து சீவி தனியாக எடுத்து வச்சுருக்கேன் ஒரு பவுலில். இதுக்கு ரொம்ப முக்கியம் ஆயில், தேங்காய் எண்ணெய். இதை கோகோனட் ஆயில் செக்கில் ஆட்டின எண்ணெயாக இருந்தால் ரொம்ப நல்லது. நான் இப்போது ஒரு பவுலில் ஆயில் எடுத்து ஒரு பவுலில் ஆயில் வச்சுருக்கேன். ஆயில் ஹீட் ஆனதும் ஆயில் சிம் ஆன் பண்ணிட்டேன். ஆயில் ஹீட் ஆனதுன்னு நம்மளோட தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் இதில் இன்க்ளூட் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் ஃபெனிக்கி வெந்தயம் போடுறோம். அடுத்தது ஆலிவேரா ஜெல், நெக்ஸ்ட் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் தேவையானது மருதாணி இலை. இது நல்லா கொதிக்க விடணும். இது கொதித்து இந்த இது ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். அதனால் நல்லா ஹீட் பண்ணணும். மோஸ்ட்லி சிம்மில் இருந்தால் ரொம்ப சொல்யூஷன் நல்லா காட்டும். நிறைய பேர் ஒயிட் ஹேர் வருது, டேண்ட்ரஃபாக இருக்குது, ஹேர் ஃபால் ஆகுது, ஹேர் க்ரோத் ஆக மாட்டேங்குது, அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்குது. அந்த ப்ராப்ளத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த ஹேர் ஆயில் நல்ல ரெமிடியாக இருக்கும். இது யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு 1 மந்த்லேயே உங்களுக்கு சொல்யூஷன் சூப்பராக காட்டும். இது ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணியிருக்கேன், அதை தான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறேன். இந்த ஹேர் ஆயில் நல்லா கொதிக்கணும். கொதிச்சிட்ட பிறகு இதை ஃபில்டர் பண்ணணும். இதுக்கு நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் இல்லாமல் நமக்கு விட்டமின் இ கேப்சூலும் இதோட அப்சர்வ் பண்ணுவோம். இது நல்லா ஹீட் ஆகிட்டு கொதிச்சிட்ட பிறகு நம்ம தனியாக வச்சு ஆற வைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ போட்டு 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நான் சிம்லேயே வச்சுருக்கேன். அதனால் இங்கே பாருங்கள், வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. நான் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கிறேன். இது எப்படி வந்திருக்கு பாருங்கள். வெந்தய இலை நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, மருதாணி இலை, கருகப்பிலை, இது எல்லாமே நல்லா இருக்குது. ஆலிவேரா ஜெல் பாருங்கள், நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. இதில் இருக்க அந்த ஜெல் எல்லாமே ஆயிலில் இறங்கிடுச்சு. ஸோ இந்த ரேஞ்சுக்கு வந்தால் போதும். பார்த்துக்கணும், இந்த ரேஞ்சுக்கு வந்துடுச்சுன்னா போதும். இதை நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுடுங்க. இப்போது ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆற விட்டுருங்க. அப்படி ஆறிட்ட பிறகு தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சு மிக்ஸ் பண்ணும்போது விட்டமின் இ கேப்சூலை ஒரு 4 கேப்சூல் அதோடு இன்க்ளூட் பண்ணி நல்லா ஷேக் பண்ணி ஒரு 1 மந்த் யூஸ் பண்ணிங்கன்னா பெஸ்ட் ரிசல்ட் இருக்கும். தேங்க்யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கமெண்ட் பண்ணுங்கள்.